Hi friends, welcome to Omi Mummy Kitchens. நம்ம இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம்னு சொன்னா ஒரு chicken வச்சு ஒரு ஸ்நாக்ஸ் தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் chicken-ஐ சேர்த்துக்கலாம். அதுக்கு அப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். ஸ்பைஸ் இதெல்லாம் இதுல ஆட் பண்ணிக்கலாம். மூடி வச்சிட்டு வேக வச்சிடலாம். வெந்து வந்திருக்கு பாருங்க. இப்போ அந்த பாயில் பண்ண சிக்கன்ல இருந்து பாருங்க தனித்தனியா ரிமூவ் பண்ணிட்டோம். கொத்தமல்லி, பச்சை மிளகாய், garlic, சின்ன சின்னதாக இருக்கிற garlic சேர்த்துட்டோம். அதுக்கப்புறம் வெங்காயம் பால்ஸா உருட்டி வச்சிட்டோம். பால்ஸா உருட்டிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம ஸ்டஃப் பண்ணிட்டோம். இந்த சிக்கன் லெக்கில் வந்து ஸ்டஃப் பண்ணிட்டோம். எண்ணெய் நல்லா காஞ்சி வந்து ஃபர்ஸ்ட்டு கார்ன்ஃப்ளவரில் லைட்டாக உள்ளே வந்து அப்படியே சாஃப்டாக இருக்கும். அப்படியே சாஸில் டிப் பண்ணி